பனியில உறைஞ்சு போறதுங்கிறது உயிரோட இருக்கவங்களுக்கு கண்டிப்பா மரணத்தை ஏற்படுத்தும். ஆனா இது எல்லா உயிரினங்களுக்கும் பொருந்தாது. இது மட்டும் இல்லாம இதே படிதான் இறந்து போன உடலையும் பழங்கால படிமங்களையும் அழியாம காப்பாத்துது. அதனால சில அரிய படிமங்கள் மற்றும் விலங்குகளோட உடலை ஆய்வாளர்களால அழியாம மீட்க முடிஞ்சிருக்கு. அப்படி பனியில உறைஞ்சி மீட்கப்பட்ட விலங்குகளையும் படிமங்களையும் பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஊழி ரைனோசரஸ் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல சைபீரியாவை சேர்ந்த 2 வேட்டையர்கள் வேட்டைக்கு போனப்போ மண்ணுக்கு கீழே இருந்து ஏதோ முடி மாதிரி வெளியே தெரிஞ்சிருக்கு. முதல்ல அது ரெயின்டீரா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு ஆர்வத்தால அதை வெளியே எடுக்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதனால மண்ணையும் பனியையும் தோண்டி அதை வெளியே எடுத்து பார்த்தப்போதான் அது ரெயின்டீர் இல்ல, அது ஊழி ரைனோசரஸ் அப்படிங்கிற பழங்கால காண்டாமிருகத்தோட குட்டி அப்படின்னு தெரிய வந்திருக்கு. முதல்ல அந்த வேட்டையர்கள் அதை அவங்களே வச்சுக்க நினைச்சு அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தான் அதை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்னு சம்பந்தப்பட்ட ஆய்வு அமைப்பு கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஆய்வாளர்கள் அதை சோதிச்சு பார்த்துட்டு இதுவரைக்கும் இந்த அளவுக்கு நல்லபடியா பதப்படுத்தப்பட்ட ஊழி காண்டாமிருகம் கிடைக்கல. அதனால இது ஒரு சிறப்பான கண்டுபிடிப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம், அந்த படிமத்துல டிஎன்ஏவும் இருந்திருக்கு. அந்த டிஎன்ஏவை பிரிச்சு எடுத்து ஊழி காண்டாமிருகத்தை மறுபடியும் பிறக்க வைக்கவும் முடியும். பிக்கெஸ்ட் பெங்குவின். பூமியில ஆய்வாளர்கள் அதிகமா ஆய்வு செய்யாத இடங்கள்ல முக்கியமான ஒரு இடம் தான் அண்டார்டிகா. கடந்த சில ஆண்டுகளாதான் அண்டார்டிகாவுல குறிப்பிட்டு சொல்லும்படியான ஆய்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த சில ஆய்வுகள் மூலமாவே நிறைய பெரிய கண்டுபிடிப்புகள் நடந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் பெரிய பெங்குவின் படிமம். அர்ஜென்டினாவை சேர்ந்த சில ஆய்வாளர்கள் சமீபத்துல அண்டார்டிகாவுல ஆய்வு செஞ்சப்போ ஒரு பெரிய படிமத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த படிமத்துல நிறைய பெரிய பெரிய எலும்புகள் இருந்திருக்கு. அந்த எலும்புகள்ல தேவையான ஆய்வுகள் செஞ்சதுல அது சுமார் 3.7 கோடி ஆண்டுகள் பழமையான ரொம்ப பெரிய பெங்குவினோட படிமம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த எலும்பு கூட்டை வச்சு உருவாக்கின ஒரு கணிப்புப்படி அந்த பெங்குவின் 6.5 அடி உயரமும் 115 கிலோ எடையும் கொண்டதா இருக்கும். 18,000 year old puppy. பொதுவா மனிதர்கள் அதிகமா வளர்க்கிற செல்ல பிராணிகள்ல நாயும் ஒண்ணு. இப்படி மனிதர்களுக்கு பிடித்தமான நாய் இனத்துல 18,000 ஆண்டுகள் பழமையான ஒரு குட்டி நாயோட படிமம் 2018ஆம் ஆண்டு சைபீரியாவோட கிழக்கு பகுதியில கிடைச்சிருக்கு. முழுமையா பனிக்கு கீழே இருந்து கிடைச்ச அந்த நாய்க்குட்டிக்கு டோகர் அப்படின்னு பெயரிட்டு ஆய்வாளர்கள் நிறைய ஆய்வுகள் செஞ்சாங்க. ஆனா அந்த ஆய்வுகள் மூலமா அந்த படிமம் நாயோட படிமமா இல்ல ஓநாயோட படிமமா அப்படின்னு குழப்பம் வந்திருக்கு. சிலர் அது நாய் அப்படின்னும் வேற சிலர் அது ஓநாய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சிலர் அது நாயும் இல்ல ஓநாயும் இல்ல, அது வேற வகையான விலங்கு. அந்த விலங்குல இருந்துதான் நாயும் ஓநாயும் தனித்தனியா பிரிஞ்சு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு உருவாகி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த படிமம் ஆய்வுக்காக ரஷ்யாவுல உள்ள நார்த் ஈஸ்டர்ன் ஃபெடரல் யூனிவர்சிட்டியில வைக்கப்பட்டிருக்கு. கேவ் லயன்ஸ். ரஷ்யாவுல உள்ள யக்கூட்டியா பகுதியில 2015ஆம் ஆண்டு ஆய்வாளர்கள் 55,000 ஆண்டுகள் பழமையான கேவ் லயன் அப்படிங்கிற பழங்கால சிங்கத்தோட 2 படிமங்களை கண்டுபிடிச்சாங்க. அந்த 2மே குட்டி சிங்கத்தோட படிமம். உள்ளூர் மக்கள் கொடுத்த தகவல் மூலமா ஆய்வாளர்கள் பனிக்கு கீழே புதைஞ்சிருந்த அந்த 2 படிமங்களையும் மீட்டு அதுக்கு உயன் மற்றும் தினா அப்படின்னு பெயரிட்டு ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த ஆய்வுல அந்த குட்டி சிங்கங்கள் பிறந்து சில நாட்கள்லயே இறந்திருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே அந்த 2 படிமங்கள் கிடைச்ச இடத்துக்கு பக்கத்துல இன்னொரு கேவ் லயன் படிமம் கிடைச்சிருக்கு. அதோட ஆய்வு முடிவுகள் இன்னும் வெளிவரல. ஆனா அந்த 3 படிமங்களையும் பனி ரொம்பவே நல்லபடியா பாதுகாத்து வந்திருக்கு. ஊழி மேமூத். பனியை வச்சு பல பொருட்களை அழியாம பாதுகாத்து வைக்க முடியும். அதனாலதான் சைபீரியாவோட பெர்மாஃப்ரோஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற மண்ணுக்கு கீழே உள்ள பனியில நிறைய படிமங்கள் அழியாம இருக்கு. அதுல பல படிமங்களை தொல்லியல் ஆய்வாளர்கள் கடந்த காலங்கள்ல மீட்டிருக்காங்க.
இந்த மாதிரி 2007ஆம் ஆண்டு நடந்த ஒரு ஆய்வுல பெர்மாஃப்ரோஸ்ட்ல இருந்த ஒரு குட்டி ஊழி மேமூத்தோட முழுமையான உடம்ப ஆய்வாளர்கள் மீட்டிருக்காங்க. அந்த ஊழி மேமூத்தோட உடம்பு எந்த சேதமும் இல்லாம முழுமையா இருந்ததால ஆய்வாளர்கள் அதை ஆய்வகத்துல வச்சு ஆய்வு செஞ்சு நிறைய தகவலை சேகரிக்க முடிஞ்சிருக்கு. அதன்படி அந்த குட்டி மேமூத் ஏறத்தாழ 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போயிருக்கு. தொல்லியல் துறையில இந்த படிமம் ரொம்ப சிறப்பான படிமமா கருதப்படுது. இந்த படிமத்தை முதல்ல ஒரு உள்ளூர்வாசி கண்டுபிடிச்சு அவர் கொடுத்த தகவல் மூலமா தான் ஆய்வாளர்கள் மீட்டிருக்காங்க. பொதுவா ஆறோ இல்ல குளமோ பனியா உறைஞ்சிருக்கும் போது அந்த பனி அதிக தடிமனா இல்லைன்னா அது மேல நடக்க கூடாது. அப்படி நடந்தா என்ன ஆகுங்கிறதுக்கு இந்த நரி ஒரு சிறந்த உதாரணம். ஜெர்மனியில ஒரு குளிர்கால சமயத்துல நரி ஒண்ணு அங்கிருந்த ஒரு உறைஞ்சு போன ஏரியை கடக்க முயற்சி செஞ்சிருக்கு. ஆனா ஏரியில இருந்த பனி நரியோட எடையை தாங்க முடியாம உடைஞ்சதால அந்த நரி தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. தண்ணியோட வெப்பநிலை ரொம்ப குறைவா இருந்ததால அடுத்த சில மணி நேரத்திலேயே நரியோட உடம்ப சுத்தி பனிக்கட்டி உருவாகி இருக்கு. இத உள்ளூர் வேட்டைக்காரரான பிரான்ஸ்டெல் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சு அந்த உறைஞ்சு போன நரிய தண்ணியை விட்டு வெளியே கொண்டு வந்திருக்காரு. உடனே வீட்டுக்கு போய் செயின் சாவை எடுத்துட்டு வந்து அந்த பனிக்கட்டியை அறுத்து நரியோட இறந்து போன உடம்ப பனியை விட்டு வெளியே எடுக்க முடிவு செஞ்சிருக்காரு. ஆனா நரி ஏற்கனவே இறந்து போனதால அதை வெளியே எடுத்தாலும் எந்த பயனும் இல்லைன்னு கருதி அந்த நரிய பனிக்கட்டியோட சேர்த்து எடுத்துட்டு வந்து மற்றவங்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கை செய்ய அவருக்கு சொந்தமான உணவகத்துக்கு முன்னாடி காட்சிக்கு வச்சிருக்காரு. ஸ்னாப்பிங் டர்ட்டில் நன்னீர்ல வாழக்கூடிய ஒரு பெரிய வகை ஆமை தான் ஸ்னாப்பிங் டர்ட்டில். அமெரிக்காவில் உள்ள பிலிப்ஸ் கவுண்டி பகுதியை சேர்ந்த சில வேட்டையர்கள் வாத்தை வேட்டையாட அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஆற்றுக்கு போயிருக்காங்க. அந்த சமயத்துல பனியா உறைஞ்சிருந்த அந்த ஆத்துக்கு கீழே ஏதோ நகர்ந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனே அதை நல்லா கவனிச்சு பார்த்து அது ஒரு ஆமைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆய்வாளர்கள் சொல்றதுபடி பார்த்தா ஸ்னாப்பிங் டர்ட்டிலால அதிக குளிர்லையும் பிரச்சனை இல்லாம வாழ முடியும். குளிர் அதிகமாகும் போது அந்த ஆமையோட மெட்டபாலிசம் குறைஞ்சி ஆமையோட உடம்பு அதிக குளிரை தாங்குற அளவுக்கு தயாராகிடும். இப்படி அந்த ஆமையால அதிகபட்சமா 100 நாட்கள் வரைக்கும் பனிக்கு கீழே உள்ள தண்ணியில வாழ முடியுமா? அலிகேட்டர்ஸ் பனியில உறைஞ்சு போனாலும் கூட சில உயிரினங்கள் ரொம்ப நேரத்துக்கு இறக்காம இருக்கும். ஆனா அலிகேட்டர் முதலை அப்படிப்பட்ட உயிரினம் இல்ல. இதால குளிரை ஓரளவுக்கு தாங்க முடிஞ்சாலும் உறைஞ்சு போற அளவுக்கு அதிக குளிரை தாங்க முடியாது. ஆனா இந்த சம்பவத்துல எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி அலிகேட்டர் பனியில உறைஞ்சும் இறக்காம இருந்திருக்கு. 2019 ஜனவரியில அமெரிக்காவோட நார்த் கரோலினா பகுதியில எல்லா நீர்நிலையும் உறையிற அளவுக்கு குளிரோட அளவு ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அதனால அங்க உள்ள ஸ்வான் பார்க்ல இருந்த 18 முதலைகளால குளிரை சமாளிக்க முடியாதுன்னு அதை இடமாற்றம் செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த எல்லா முதலையும் தண்ணியோட சேர்ந்து உறைஞ்சு போயிடுச்சு. முதலையோட மூக்கு பகுதி மட்டும் பனிக்கட்டியை விட்டு வெளியே நீட்டிக்கிட்டு இருந்திருக்கு. பூங்கா நிர்வாகிகள் அதை முதல்ல பார்த்தப்போ அதெல்லாம் இறந்து போயிருக்கும்னு நினைச்சு பனியை உடைச்சு பார்த்தப்போ அந்த எல்லா அலிகேட்டரும் இறந்து போகாம ஒரு ஆழ்ந்த தூக்க நிலையில உயிரோட தான் இருந்திருக்குங்க. மறுபடியும் வெப்பநிலை உயர்ந்ததும் எந்த பிரச்சனையும் இல்லாம செயல்பட ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ இந்த புகைப்படத்துல ஒரு பெரிய நீர் யானை அது இருந்த தண்ணி பனிக்கட்டியா உறையும் போது அதோட சேர்ந்து உறைஞ்சு போன மாதிரி இருக்கு. இந்த புகைப்படத்தை சமீபத்துல சிலர் சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செஞ்சு பனியோட சக்திக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா பொதுவாவே நீர் யானை அதிக குளிரான இடத்துல வாழாது. அதனால இது போலியா சித்தரிக்கப்பட்ட புகைப்படமா இருக்கதான் வாய்ப்பு அதிகம். அப்படி இல்லைன்னா மனிதர்கள் வேணும்னே ஒரு நீர் யானையை ரொம்ப குளிரான இடத்துக்கு கூட்டிட்டு போய் உறைய வச்சிருக்கலாம். ஃபைட்டிங் மூஸ் ஒரே இன விலங்குகளுக்கு இடையில எல்லையை பாதுகாக்கவும் தனக்கான ஜோடியை தேர்வு செய்யவும் தான் பெரும்பாலும் சண்டை வரும். இந்த மாதிரி சண்டை போட்ட 2 மூஸ் வகை மான்கள் சண்டை போட்டபடியே பனிக்குள்ள உறைஞ்சிருந்ததை சமீபத்துல சிலர் அலாஸ்காவில கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மான்கள் சண்டை போடும் போது கொம்புகள் சிக்கி எப்படியோ இறந்து சுமார் 8 அங்குல பனிக்கு கீழே புதஞ்சிருக்கு.
அதை 2019ஆம் ஆண்டு அந்த குறிப்பிட்ட பனிப்பிரதேசத்துக்கு சுற்றுலா போன 2 பேர் தற்செயலா கண்டுபிடிச்சிருக்காங்க. இத பத்தி கேள்விப்பட்ட ஆய்வாளர்கள் அந்த மான்களை கைப்பற்றி ஆய்வகத்துக்கு அனுப்பிட்டு செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது, பொதுவா மூஸ் மான்கள் எல்லைக்காகவும் பெண் மான்களை கவரவும் தான் சண்டை போடுங்க. அப்படி ஒரு சண்டை நடக்கும் போதுதான் கொம்புகள் சிக்கி இந்த மான்கள் தண்ணிக்குள்ள விழுந்திருக்கும். அதே நேரத்துல குளிர் அதிகமா இருந்து அந்த தண்ணி பனிக்கட்டியா உறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா கொம்புகள் சிக்கின மூஸ் மான்களை பல இடங்கள்ல பார்க்க முடியும். ஆனா கொம்புகள் சிக்கின மான்கள் பனிக்கு கீழே இருந்தது இதுதான் முதல் முறை. இந்த வீடியோவுல உங்களை அதிகமா ஆச்சரியப்படுத்தினது எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.